அன்பாக்சிங் வீடியோ பார்க்கலாமா? இதுக்கான அப்டேட் சீக்கிரமாக நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். இது எதுக்காக வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு சீக்கிரமாகவே சொல்லிடுறேன். இது என்னென்னலாம் இருக்குன்னு பார்க்கலாம். ரெண்டு கிளிப்பு, டபுள் டேப்பு, பின், சேஃப்டி பின், இது குட்டி குண்டூசி மாதிரி, மெஷர்மெண்ட் டேப், இது வந்து கவர், சாரி போடுறதுக்கான கவரு, இது வந்து மேட், சேஃப்டி மேட். நெக்ஸ்ட் இதோட இன்னொரு அன்பாக்சிங் வீடியோவும் கண்டினியூ ஆகும், அதுவும் நீங்கள் பாருங்கள். இதில் என்ன அப்டேட் இருக்குதுன்னு நான் உங்களுக்கு சீக்கிரமாகவே சொல்கிறேன். கீழே கொடுக்குற வாட்ஸ்அப் நம்பரும் கொடுக்குறேன், அதில் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். ஆனால் நான் எப்போ சொல்கிறேன்னா அப்போதுலேருந்து நீங்கள் வந்து பண்ணால் போதும். நெக்ஸ்ட்டு இது என்னென்னு பார்த்தீங்கன்னா அயன் பாக்ஸு. இது வந்து ஃப்ளிப்கார்ட்டில் வந்து நான் ஆர்டர் பண்ணி வாங்கியிருந்தேன். இது இப்போ பார்த்தீங்கன்னா ரேட்டு 7400 காட்டுது. நான் வந்து ஆஃபரில் வாங்கியிருந்தேன். இது எதுக்காக நான் வீடியோ எடுக்கிறேன்னா, ஃபுல்லாக வந்து இப்படி தான் ஃபுல் பேக்கிங்கே இப்படி தான் வந்துருந்துச்சு. எப்போவுமே வந்து எக்ஸ்ட்ரா மேலே ஏதாச்சும் பாக்ஸு இல்லை கவர் போட்டு பேக் பண்ணி அனுப்பியிருப்பாங்க. ஆனால் இப்போ ஆஃபரில் வாங்கினதுனால இப்படி வந்துச்சா என்னன்னு தெரியல. இப்படி வந்ததுனால கொஞ்சம் நம்மளுக்கும் சேஃப்டிக்காக வீடியோ எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் நான் ஓப்பன் பண்ணி பார்த்தேன். இதெல்லாம் எதுக்கு வாங்கினேன் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, ப்ரீ ப்ளீட்டிங் கிளாஸ் வந்து நான் லேர்ன் பண்ணிக்க போகிறேன். லேர்ன் பண்ணிவிட்டு நான் ப்ரீ ப்ளீட்டிங் வந்து ஸ்டார்ட் பண்ண போகிறேன். உங்களுக்கு யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்துச்சுன்னா நான் கீழே வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பருக்கு டெக்ஸ்ட் பண்ணுங்கள். எவ்வளோ அமௌண்ட்டு எல்லாமே நான் உங்களுக்கு வந்து ஷேர் பண்ணுறேன். ரொம்ப லோ பட்ஜெட்டில் தான் நான் பண்ணி கொடுக்க போகிறேன். ஃபஸ்ட் நான் லேர்ன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் பண்ண போகிறேன். மெஷர்மெண்ட்லாம் எப்படி எடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு நான் உங்களுக்கு சொல்கிறேன். ஆனால் நீங்கள் டெக்ஸ்ட் பண்ணுங்கள் யாருக்காச்சும் இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால். நான் எப்போத்துலேருந்து ஸ்டார்ட் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ஃபுல் இன்ஃபர்மேஷனும் உங்களுக்கு வந்து நான் கண்டிப்பாக வந்து அப்டேட் பண்ணுறேன். இந்த வீடியோ வந்து நீங்கள் ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானே கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ரெகுலர் வீடியோஸ் உங்களுக்கு அப்டேட் வந்துகிட்டே இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்துருப்பீங்க. ஆஃபரில் வாங்கினதுனால இப்படி இருந்துச்சா என்னன்னு எனக்கு தெரியல. லைட்டாக ஸ்க்ராச்சஸ்லாம் இருந்துச்சு, தூசியாக இருந்துச்சு. யாராச்சும் ஆர்டர் பண்ணி வாங்கினாலும் இந்த மாதிரி சேஃப்டிக்கு நீங்கள் வந்து வீடியோ எடுத்துக்கோங்க. ஏன்னா சப்போஸ் ஒர்க் ஆகலை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? வீடியோ எடுத்துகிட்டு எல்லாம் ஒர்க் ஆகுதா அப்படின்னு சொல்லிட்டு செக் பண்ணிக்கோங்க. நானும் ஃபுல்லாக செக் பண்ணிவிட்டேன், எல்லாம் ஒர்க் ஆகுது ப்ராப்பராக. அந்த ஸ்க்ராச்சஸ் வந்து நிறைய இடத்துலேருந்து வந்திருக்கும்ல. ஸோ இந்த சிங்கிள் பாக்ஸுன்றதுனால அந்த மாதிரி ஆச்சா என்னன்னு தெரியல. ஆனால் மற்றபடி அயன் பாக்ஸ் வந்து சூப்பராக இருக்குது. மறக்காமல் யாருக்காச்சும் வேணும்னா கண்டிப்பாக வந்து டெக்ஸ்ட் பண்ணுங்கள். நான் வாட்ஸ்அப் நம்பர் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லேயும் கொடுக்குறேன், ப்ளஸ் இதுலேயும் வந்து டேக் பண்ணுறேன். இன்ட்ரெஸ்ட்டாக இருந்தால் மட்டும் டெக்ஸ்ட் பண்ணுங்கள். பாய்.